ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி இண்டக்ஷன் ஸ்டவ் பற்றி பார்க்கலாங்க. அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த இண்டக்ஷன் ஸ்டவ் ஆன் பண்ணியிருக்கேன். மேலே பாத்திரம் வச்சுருக்குறேங்க. ஆனால் சூடாக மாட்டேது. E0 காமிக்குது பாருங்கள். விட்டு விட்டு E0 வருது. மறுபடியும் ஆன் பண்ணியிருக்கிறேன். அப்போ E0 காமிக்குது. இது நம்ம என்னென்னு கழட்டி செக் பண்ணி பார்க்கலாம். இது கிளாஸ் உடஞ்சி கொண்டு வந்திருக்காங்க. ஏதாவது தண்ணி ஏதாவது உள்ளே போய் ஸ்டார்ட் ஆகிருக்குன்னு நினைக்கிறேங்க. கழட்டி பார்ப்போம். இந்த பேக் சைடில் போர்டெல்லாம் எரிஞ்சிருக்கு. இதை க்ளீன் பண்ணிவிட்டு செக் பண்ணி பார்க்கலாங்க. மல்டிமீட்டரை டிசியில் செட் பண்ணிவிட்டு வோல்டேஜ் அளந்து பார்க்கலாங்க. வோல்டேஜு ஒன்றும் வரல. 300 வோல்ட் வரணும். அதனால தான் E0 காமிக்குது. 300 வோல்ட் வரல. நல்லா ப்ரெஸ் பண்ணி பார்க்குறேன். அந்த ஹீட் பிளேட்டில் 300 வோல்ட் வரணும். வோல்ட் வரல. மல்டிமீட்டரை ஏசியில் செட் பண்ணிவிட்டு ஏசி வோல்ட் வருதான்னு செக் பண்ணி பார்க்கலாம். இந்த இடத்துல ஏசி வோல்ட் வருது. அந்த பிரிட்ஜ் ரெக்டிஃபையரில் ஏசி வோல்ட் வரல. ட்ராக் இடையில கட் ஆகிருக்கு. அந்த ட்ராக்கெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி விட்டு சால்டிங் பண்ணணும். அப்போ தான் பிடிக்கும்.
அந்த 104 கெப்பாசிட்டர் லெக்கு எரிஞ்சிருங்க, அதையும் மாற்றிடுவோம். இந்த இண்டக்ஷன் கிளாஸ் புதுசு மாற்றணும். புதுசு மாற்றும்போது ஒரு வீடியோவில் கிளாஸ் எப்படி மாற்றணும்னு எடுத்து போடுறோம். இப்போது வோல்டு 300 320 வோல்ட்டு கிட்டத்தட்ட வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான வோல்ட்டுங்க. இப்போ அந்த E0 வரல, சூடாகுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாங்க. எங்கள் சேனலுக்கு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.